வணக்கம். இன்னைக்கு மனைவி சமையலில் தாபா ஸ்டைல் சிக்கன் கறி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்காக 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது 1/2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஊற வச்சுருக்க சிக்கனை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு எண்ணெயிலே ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விடுங்க. 10 நிமிஷத்தில் 3/4 வாசி அளவு சிக்கன் நல்லா வெந்துடும். நல்லா வதங்கினதும் இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரியட்டும். பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1.5 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஆல்ரெடி நம்ம ஊற வைக்கும் போது போட்டிருக்கிறதுனால பார்த்து போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மசாலா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் மசாலாலாம் சேர்ந்து வதங்கட்டும். இந்த டைமில் வதக்கி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இது நல்லா மசாலா எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் மூடி வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா ஃபுல்லாக கொதிச்சாச்சு. நமக்கு சுவையான சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது தோசை, சப்பாத்தி, சூடான சாதம், தயிர் சாதம், புலாவ், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மனைவி சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.